வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Geek Gokul யூடியூப் சேனல். நான் உங்கள் கோகுல். இன்றைக்கி இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஐஃபோனில் எப்படி ரிங்டோன் வால்யூமை அட்ஜஸ்ட் பண்ணுறது, அதாவது இன்க்ரீஸ் பண்ணுறது, டிக்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அப்டேட்டுகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். உங்களோட ஐஃபோனில் ரிங்டோன் வால்யூமை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, டிக்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நார்மலாக உங்களுடைய ஐஃபோனில் பார்த்தீங்கன்னா வால்யூம் பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த வால்யூம் பட்டன் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வீடியோ பிளேயர், அதுக்கப்புறம் ஆடியோ பிளேயர், அதுக்கப்புறம் நீங்கள் ஃபோன் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறது, டிக்ரீஸ் பண்ணுறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த வால்யூம் பட்டன் யூஸ் பண்ண முடியும். உங்களோட ஃபோனில் அந்த ரிங்டோன் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணணும், டிக்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஐஃபோன் கொடுக்கவே இல்லை. அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் செட்டிங்ஸ்குள்ளே போய் தான் பார்த்தீங்கன்னா அதை இன்க்ரீஸும் மற்றும் டிக்ரீஸ் பண்ணுறதை நீங்கள் செட் பண்ண முடியும். நார்மலாக உங்களோட ஃபோனில் ரிங்டோன் அடிக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அலாரம் அடிக்கிறப்போ வரக்கூடிய சவுண்டோட இன்க்ரீஸ் பண்ணுறது, டிக்ரீஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஆப்ஷன் கொடுக்கவே இல்லை. இதுக்கு பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ்குள்ளே தான் கொடுத்துருக்காங்க. அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ உங்களோட மொபைலை எடுத்துக்கங்க. மொபைல் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். செட்டிங்ஸ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சவுண்ட்ஸ் அண்ட் ஹேபிடேட்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நோட்டிஃபிகேஷன் கீழே இது செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைலில், உங்களோட ஐஃபோனில் ரிங்டோன் வால்யூம் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா சேஞ்ச் வித் பட்டன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை இப்போ எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்களுடைய ஐஃபோனில் ரிங்டோன் வால்யூமை உங்களுடைய சைடில் இருக்கக்கூடிய அந்த பட்டன்ஸ் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியும். நார்மலாக டிஃபால்ட்டாக உங்களோட ஐஃபோனில் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் வித் பட்டன்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை டிஃபால்ட்டாக டிசேபிள் தான் இல்லாத இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃபோன் கால் உங்கள் ஃபோனில் சைடில் இருக்கக்கூடிய பட்டன்ஸை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோனில் வால்யூம்ஸை இன்க்ரீஸ் பண்ணுற, டிக்ரீஸ் பண்ணுற முடியல. இப்போ நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் உங்களுடைய ஃபோன்ஸ் ரிங்டோன் வால்யூம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் கூட்டுறது, குறைக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பண்ணிக்கலாம். இல்லை நான் என்னுடைய அந்த சைட் பட்டன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ரிங்டோன் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறது, டிக்ரீஸ் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த பட்டனை சில எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா இனிமேல் உங்களுடைய ஃபோனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் ரிங்டோன் வால்யூமை உங்களோட சைட் பட்டன் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏற்றுறது, இறக்குறது பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை டிசேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்ஸ் நீங்கள் இந்த பட்டனை டிசேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா உள்ளே தான், அதாவது செட்டிங்ஸ்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஐஃபோனில் அந்த ரிங்டோன் வால்யூமை அட்ஜஸ்ட் பண்ணுறது இந்த இடத்துல தான் பண்ண முடியும். பட்டன் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய சைட் பட்டன்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆனால் நார்மலாக உங்களுடைய ஐஃபோனில் டிஃபால்ட்டாக இந்த பட்டன் டிசேபிளாக தான் இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிங்டோன் வால்யூம் உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய சைட் பட்டன்ஸ் யூஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ண முடியல. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பட்டன் எனேபிள் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறத ஃபுல் வால்யூம் ரிங்டோன் இருக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல் சைன் வச்சுட்டு நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னாலும் உங்கள் ஃபோனில் எப்போயுமே ஃபோன் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா ரிங்டோன் ஃபுல் சவுண்டில் கேட்கும். இது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஐஃபோனில் ரிங்டோன் வால்யூம், அதுக்கப்புறம் அலர்ட் வால்யூம், அலாரம் வால்யூம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் ஈஸியாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இதே போல் நிறையா வீடியோக்கள் வர இருக்குது. உங்களுக்கு ஏதேனும் வீடியோக்கள் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. எங்களை ஏதேனும் சோசியல் நெட்வொர்க் ஃபாலோ பண்ணாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், மற்ற சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.